ஓம் நமோ வெங்கடேஷாய. சஹஸ்ர தீபாலங்கார சேவா ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்டே இருந்துச்சு. நல்ல மழை பிடிச்சிருச்சு. ஸோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மலையப்ப சுவாமி தாயார் 2 பேர்த்தையும் கோயில் உள்ளே அழைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. டிடிடி வெப்சைட்லேருந்து வந்திருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட் இது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு ஆகஸ்ட் 7, 8, 9, 10 இந்த 4 நாட்களுக்குரிய 300 தரிசன டிக்கெட் இஷ்யூ பண்ணுறாங்க. மொபைல் நம்பர் கொடுத்து நம்ம புக்கிங்ஸ் பண்ணிக்கணும். ரீசெண்டாக நீங்கள் இந்த 300 தரிசன டிக்கெட் புக் பண்ணியிருந்தா ஆதாரில் இன்னொரு மொபைல் நம்பரில் ஓட்டர் ஐடி வச்சு புக் பண்ணிக்கோங்க. ஒரு நம்பருக்கு 6 டிக்கெட்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே புக் பண்ணணும் அப்படின்னா 2 மொபைல் யூஸ் பண்ணுங்கள். காப்பி பேஸ்ட் பண்ண தெரியும் நோட் பேன்லேருந்து அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆதார் நம்பர், ஓட்டர் ஐடி நம்பர்லாம் தப்பு இல்லாமல். பேமெண்ட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ரீட்ரை பண்ணிகிட்டே இருங்க. இன்காக்னிட்டோ மோடில் லாகின் பண்ணி புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். விர்ச்சுவல் ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன் சேவா கொண்டான இந்த 4 நாட்களுக்குரிய டிக்கெட்ஸ் பற்றின அப்டேட்ஸ் வரும். சீனியர் சிட்டிசன்ஸ், பிசிக்கலி சேலஞ்ச், மெடிக்கலி சேலஞ்ச் டிவோட்டிஸ் கொண்டான இந்த நாட்களுக்குரிய தரிசன டிக்கெட் அப்டேட்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. டிடிடி வெப்சைட்டில் எப்போ கொடுத்தாலும் அப்டேட் பண்ணுறேன். இந்த 4 நாட்களுக்கும் தனியாக அக்காமடேஷன் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி இஷ்யூ பண்ணிட்டாங்க திருமலாக்கும் திருப்பதிக்கும். ஸோ நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் டைரெக்டாக தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். பவித்ரோட்சம் டிக்கெட் ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு கொடுக்குறாங்க. 2500 ரூபாய் ஒரு டிக்கெட். 3 நாட்கள் நம்ம சேவாவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 600 டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க. காலையில் 7 மணிக்கு வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் நம்ம ரிப்போர்ட்டிங் டைம். காலையில் நல்லா மழை பெஞ்சு விட்டு அதுக்கப்புறம் நல்லா வெயில் அடிச்சு ஃபுல்லாக காஞ்சிருச்சு. எகெயின் ஈவினிங் சஹஸ்ர தீபாலங்கார சேவா நடந்துட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிச்சு. பட் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். நாங்கள் போல கொஞ்சம் பக்தர்கள் மட்டும் நின்று பார்த்துட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் அவசரமாக மலையப்ப சுவாமி தாயாரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சோல்ஜர்ஸ்க்கு ஸ்பெஷல் கியூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஸ்பெஷல் கியூ இருக்குது. என்ஆர்ஐ கியூவில் போய் கான்டாக்ட் பண்ண சொல்லி சொன்னாங்க. $2 கோல்டு டாலர், 5 கிராம் கோல்டு டாலர்லாம் அவைலபிளாக இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதெல்லாம் ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போட்டிருக்காங்க. 10 கிராம்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ 10 கிராம் டாலர் நீங்கள் வாங்குறதா இருந்தால் பேன் கார்டு வச்சுருக்கணும். இந்த வாரத்தில் நீங்கள் திருமலைக்கு வரீங்க தரிசனத்துக்கு அப்படின்னா கொடையோட வாங்க. குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வந்தீங்கன்னா ஸ்வெட்டர் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா சில்லுன்னு இருக்குது கொஞ்சம் கிளைமேட். பெரியவங்களுக்கு ஓகே, சின்ன பசங்களுக்கு நிச்சயம் குளிரும். இப்பதான் கங்கா ஹாரத்தி முடிஞ்சிச்சு. டெய்லி இந்த டைம்ல கங்கா ஹாரத்தி நடக்கும். வேறு ஏதாச்சும் அப்டேட் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்கள் கமெண்ட்ஸுக்கெல்லாம் சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. தேங்க்யூ.